வெல்கம் டு கியூட்டி ஃபேமிலி இப்போ மீன் வாங்கியிருக்கேன் அது கோழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க அதெல்லாம் கடாயை வச்சுக்கிட்டேன் எண்ணெய் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிட்டேன் வெங்காயம் பொடிசாக இருக்குன்னு ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன் அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன் பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன் அதையும் நல்லா வதக்கி விடுறேன் வதங்கட்டும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுறேன் ஜீரகம் கால் டீ அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகு நான் கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன் ஏன்னா காரம் அதிகமாக இருக்க தேவை இல்லைன்னு சொல்லிட்டு நான் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு தேவைன்னா அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் மீடியம் வந்து அரை டீஸ்பூன் தான் சேர்த்துக்கணும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன் ரெண்டு தக்காளி சே பொடிசை நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன் நல்லா வதங்கட்டும் காரத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன் மல்லித்தூள் எதுக்கு சேர்க்குறாங்கன்னா கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்கும் அதனால் சேர்க்குறது துருவினை தேங்காய் ஒரு சின்ன கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன் தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விடணும் நல்லா வதங்கட்டும் மசாலாவை ஆற வச்சுக்கலாம் ஆற வச்சு மிக்சியில் நல்லா பேஸ்ட் அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம் மறுபடியும் கடாயை வச்சுக்கிறேன் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும் பொடிசனாக இருக்கணும் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன் அதையும் நல்லா வதக்கி விடுறேன் கொஞ்சம் கருவேப்பில சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் வதக்கி விடுறேன் வதங்கட்டும் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்துருக்கேன் சேர்த்து அதையும் வதக்கி விடுறேன் புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன் தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன் ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து எல்லாம் கிண்டி விட்டுக்கிறேன் தண்ணி ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க மீடியமாக இருக்கணும் மூடி போட்டு வேக விடுறேன் மாங்காய் சேர்த்துக்கிறேன் நான் எங்களுக்கு மாங்காய் பிடிக்கும் குழம்புல சேர்த்தாக்கா உங்களுக்கு தேவையில்லைனாக்கா நீங்கள் அதை சேர்க்க தேவல்ல சேர்த்து மூடி போட்டு வேக விடுங்க மீனையும் சேர்த்துக்கிறேன் நான் மீனை ஏற்கனவே மசாலா சேர்த்து ஊற வச்சுருக்கேன் நான் எந்த குழம்பு வச்சாலும் மசாலா சேர்த்து ஊற வைப்பேன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இறக்கிடலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்